வணக்கம் மக்களே. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு ஃபுல்லாக ஹெவியான மழை வந்திருக்குங்க நைட்டு. அதனால் ஏற்பட்ட சம்பவம் தாங்க இது இப்போ நம்ம பார்த்துக்கிறது. இங்கே வந்துட்டு இந்த இந்த வழியில் வந்து இவ்வளோ தண்ணி போனதை யாருமே பார்த்ததில்ல. இந்த டைமில் அதுங்காட்டி மக்கள் எல்லோரும் வந்துட்டு நல்லா வேடிக்கை பார்த்துருக்காங்க. தண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஊரில் ஏதோ இது ஒரு சின்ன பள்ளம் தான், ஆனால் வாய்க்காலில் போகிற மாதிரி ஹெவியாக போயிட்டுருக்கு தண்ணி. எல்லோரும் காலையில் பாட்டுருந்தாங்க, நாங்களும் வந்தோம் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு. எல்லோரும் அதை தான் வேடிக்கை பாட்டு நின்றுருக்காங்க மக்களே. எங்கள் ஊர் பார்த்துட்டிங்கன்னா punjaipuliyampattiலேருந்து வர வழியில் குமரபாளையம்னு சொல்லிட்டு அந்த ஊர் தான். வாய்க்காலில் பாருங்கள் தண்ணி, வாய்க்கால் இல்லை இது ஒரு பள்ளம் தான், ஆனால் வாய்க்கால் மாதிரி போயிட்டுருக்கு தண்ணி ரொம்ப தூரத்துலேருந்து. அங்கே முன்னாடி வந்துட்டு ஒரு குட்டை ஒன்று இருக்குது, அது உடஞ்சிருச்சாட்டாக்குது. அதுங்காட்டி தான் இந்த அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற மக்களே, பாய்.